ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம குருவிங்களை பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் சங்குப்பூ செடி இருக்குது. அந்த செடியில் இருக்க அந்த பூக்களில் வந்து குருவிகள், குட்டி குட்டி குருவி, அந்த குருவி வந்து எவ்வளோ அழகாக தேன் எடுக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அது தேன் எடுக்குதா என்னன்னு தெரியாது, பட் சம்திங் அது ஏதோ செய்யுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த பூவில் இருந்து அதுக்கு தேவையான உணவு. அதேமாரி வீட்டில் இருக்க ஏதாச்சும் அந்த செடியில் இருக்கிற புழு, வேறு ஏதாச்சும் பூச்சி இருந்தாலும் குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இந்த குருவிகளே அழகாக க்ளீன் பண்ணிட்டுது. டெய்லி இங்கே வர இந்த ரொட்டீனாக வச்சுருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுக்குது. என்னை பார்த்தோன்னே அப்படியே எல்லாம் கலைஞ்சி போயிடுச்சு. தேங்க்யூ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.